மூணு ஊற்றி எடுத்து வரோம். செஸ் வைக்க மாட்டியாடா? வைடா.
போடாங்க. ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போகிறான். உட்டு எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல போடுறது இல்லையா? எப்படி பார்க்குறான்? அவள் போகிற பஸ்ஸில் போறியா? எதுக்குடா இப்போ மேலே அந்தாண்ட பார்க்க என்ன பிட்டு? ரெண்டாண்ணா ஒரு பிட்டு இப்படி ஒன்றும் தெரியல. 40 ரூபா இருக்கு உனக்கு இருக்காதா? நான் எடுக்கிறேன் உங்ககிட்ட. என் மச்சான் நம்ம வீட்டில் காட்டுறா. ஏய் நம்ம வீட்டில் காட்டு. குச்சி போட்டிருக்கீரா எல்லாத்தையும்? फ्रेम दिखा अंदर अभी Udah.